ஹாய் எவ்ரிவன். இப்போ நம்ம பார்க்க போகிறது பார்த்திங்கன்னா ஜாக் A4B. இந்த மிஷினில் என்னென்ன ஆப்ஷன் இருக்குது உங்களுக்கு சொல்லிக் கொடுக்க போகிறேன். கண்டிப்பாக இந்த வீடியோ வந்து உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நம்ம வந்து ஜாக் ஸ்விங் மிஷின் இந்தியா இந்த சேனலில் வந்து நம்ம அப்டேட் பண்ணுறோம். உங்களுக்கு மோர் தென் மிஷின்ஸ் வேணும் அப்படின்னா, இந்த மாதிரி மாடல்ஸ்லாம் வேணும் அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் கால் பண்ணிங்கன்னா உங்களுக்கு நல்ல பெஸ்ட் ப்ரைஸில் வந்து சப்ளை பண்ணுறதுக்கு நாங்கள் ரெடி. நாங்கள் சென்னையில் தான் இருக்கிறோம். உங்களுக்கு நீங்கள் கால் பண்ணுங்கள், நான் உங்களுக்கு டோட்டலாகவே அப்டேட் சொல்லிடுறேன். ஃபஸ்ட்டு வந்து இந்த மிஷினோட மாடல் பார்த்தீங்கன்னா, உங்களுக்கு இந்த ஜாக் எஃப்ஐக்கும் இதுக்கும் வந்து என்ன வித்தியாசம்னு பார்த்தீங்கன்னா, இதில் ரிவர்ஸ் நாப் இருக்காது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இது வந்து அண்டர் பெட் ட்ரிம்மர். அது இல்லாமல் வந்து இதில் பேக் டக் எல்லாமே வந்து நம்மளே செட் பண்ணிக்கலாம். லிஃப்டர் எல்லாமே பார்த்திங்கன்னா ஆட்டோ லிஃப்ட்டு எல்லாமே வந்து நம்மளே மேனுவலாக அதை செட் பண்ணிக்கலாம். ட்ரிம்மர் ஆன் ஆஃப், நீடில் பொசிஷன் எல்லாமே இதில் இருக்குது. அண்டு இதில் வந்து ஸ்பீடு ஆர்பிஎம்னு பார்த்திங்கன்னா எக்கச்சக்கமான ஆர்பிஎம், 5-6 ஆர்பிஎம் வரைக்கும் போகுதுன்னு நினைக்கிறேன். நான் கண்டிப்பாக அது வந்து செக் பண்ணிக்கலாம். இதில் வந்து ட்ரிம்மர் செட் பண்ணியிருக்கிறாங்க. அதில் பார்த்தீங்கன்னா 333, 43 அது மாதிரி ட்ரிம்மர் செட் பண்ணியிருக்கிறாங்க. இப்போது வந்து ஆட்டோ பேக் டக் வந்து நான் அதை ஆஃப் பண்ணோம் அப்படின்னா இது பாருங்கள், ஆஃப் பண்ணிட்டேன். இதுவும் ஆஃப் பண்ணுறேன், கிட்ட காட்டுறேன் பாருங்கள். இதுவும் காணாம போய்ட்டு பாருங்கள், இதுவும் இல்லாமல் போகும் பாருங்கள். ஓகே, இதுவும் போயிடுச்சு. இப்போ நம்ம பேக் டக் வேணும் அப்படின்னா இந்த பேக் டக் ஒரு வாட்டி அழுத்திட்டிங்கன்னா ஸ்டார்டிங்கில் 3 குத்து அடிக்கும். அதுக்கப்புறம் எண்டில் 3 குத்து வேணும்னா 3 குத்து. இப்போ இதை வந்து கம்மி பண்ணணும் அப்படின்னா நீங்கள் இந்த இது பாருங்கள், நம்பர் மூவ் ஆகுதா, மூவ் ஆரச்சு இந்த 4ல் வந்துட்டு இதை வந்து 3 ஆக்கிக்கலாம். உங்களுக்கு 2, அதாவது இது ஸ்டார்டிங்கில் 2 குத்து, ஸ்டார்டிங்கில் 3 குத்து அடிக்கும். எண்டில் வந்து பார்த்திங்கன்னா 2 பேக் டக் அடிச்சுட்டு க்ளோஸ்ட் ஆகிடும். அந்த மாதிரி சிஸ்டம். இது வந்து ஸ்டிச் லென்த், தையலோட நீளம். இது பார்த்திங்கன்னா தையலோட நீளம் எவ்வளோ உங்களுக்கு ஸ்டிச் லென்த்து வேணும்னு நீங்கள் டிசைட் பண்ணலாம். ஓகே, இப்போ நம்ம வந்து பேக்கப் வந்துடலாம். ஃபுல்லாக பேக்கப் வந்தாச்சு. இப்போ ஸ்டிச் லென்த்துக்கு வந்துடலாம். ஸ்டிச் லென்த்து இது பாருங்கள், அது +4.9, 4.8. இது டோட்டலாக எவ்வளோ கம்மி வருது பார்த்துக்கலாம். இது வந்து டோட்டலாக பார்த்திங்கன்னா 0-0ல் இருக்குது. இந்த 0-0ல் வச்சிட்டிங்கன்னா இது ஃபீடிங்னு பார்த்திங்கன்னா, அதாவது மூமெண்ட், பல்லோட மூமெண்ட், இந்த கீழே இந்த பல்லோட மூமெண்ட்டு நான் மிதிக்கச்சே பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து சுத்தமாக மூவே ஆகாது பாருங்கள், தெரியுதா? ஒரே இடத்துல ஜம்ப் ஆகி நிற்குது. என்ன காரணம் அப்படி பார்த்தீங்கன்னா, இதில் வந்து உங்களுக்கு 0-0 வச்சதுனால உங்களுக்கு வந்து மூமெண்ட் வந்து டோட்டலாக டெட் ஆகிடும். இப்போ வந்து நான் அதாவது பாயிண்ட்டாக ஏற்ற போகிறேன் இல்லைங்களா. இப்போ வந்து ப்ளஸ் பண்ணுறேன். ப்ளஸ் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து இப்போது 1.0 வச்சுருக்கிறேன். இப்போ நான் மூவ் பண்ணுறேன். இந்த பல்லு மட்டும் கவனிங்க. அது மூமெண்ட் பார்த்திங்களா, கொஞ்சம் மூமெண்ட் இருக்குது. இது வந்து நம்ம இப்படி பார்த்தா தெரியாது. நம்ம என்ன பண்ணோன்னா ஏதாச்சும் ஒரு எம்டி துணியை வச்சுட்டு சும்மா ஜஸ்ட் நீங்கள் அப்படி ரன் பண்ணி பார்த்தா தெரியுது பாருங்கள். அதே மாதிரி எல்லா மிஷின்லையும் வந்து ஆட்டோ லிஃப்டர் சொல்லுவாங்க இல்லையா, ஆட்டோ லிஃப்டர் வந்து இங்கே காலில் கீழே கொடுப்பாங்க, இந்த இடத்துல இருக்கும். இந்த மிஷினை பொறுத்த வரைக்கும் லிஃப்டர் இருக்காது. ஏன் அப்படின்னா உங்களுக்கு எல்லாமே வந்து பெடல் கண்ட்ரோலில் கொடுத்துருவாங்க. எல்லாமே வந்து ஃபுட் கண்ட்ரோலில் கொடுத்துருவாங்க. ஃபுட் கண்ட்ரோலில் வரும்போது நமக்கு என்ன ஆகும்னு பார்த்தீங்கன்னா, ஈஸியாக வந்து நீங்கள் பெடலை இந்த பின்பக்கமாக அழுத்துனீங்கன்னா அந்த உங்களுக்கு ப்ரெஷர் பார் வந்து தூக்கிடும். சரி, ப்ரெஷர் பார் இவ்வளோ ஹைட்டாக இருக்கு இல்லையா, சரி நமக்கு இவ்வளோ ஹைட்டு வேண்டாம், கொஞ்சம் கம்மி பண்ணணும் அப்படின்னா அதுவும் கம்மி பண்ணலாம் ஈஸியாக. எப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த ப்ரெஷர் பார் ஹைட்டு பார்த்தீங்களா, இது கொடுத்துருக்குறாங்க. இதை வந்து நம்ம மைனஸ் பண்ணோம் அப்படின்னா இது தெரியுதா, 10 mm கொடுத்துருக்குறாங்க. நான் மைனஸ் பண்ணுறேன். இல்லைங்க வரேன். இப்போ வந்து இது 10ல் இருக்கா, இது மைனஸ் பண்ண போகிறேன். எவ்வளோ பண்ணுறேன், ஒரு 5 mm வச்சுக்கலாம். ஏன்னா நம்ம ப்ளவுஸ் தைக்கச்சே இவ்வளோ இருந்தால் போதும். ப்ளவுஸ் தைக்கும் போது நமக்கு இந்த அளவு வந்து 5 இருந்தால் போதும். நான் பெடலை மறுபடியும் பின்னாடி அழுத்த போகிறேன் பாருங்கள். இல்லைங்க, தெரியுதா அளவு, இது 5 mm. இது இன்னும் கொஞ்சம் கம்மி பண்ணுறேன். எவ்வளோ டெட்டு கம்மி பண்ண முடியுது பார்க்கலாம் இல்லைங்க. ஓகே, 1 வந்துடுச்சு. இப்போ நான் வந்து ரன் பண்ணிட்டு சேவ் பண்ணிடுறேன். ஆக்சுவலி இல்லைங்க, ஐ திங்க் ஹைட்டு வந்து பார்த்திங்கன்னா இதுதான் டிசைட்டிங் ஹைட்டு. அது வந்து 10 mmன்றது வந்து கான்சன்ட்ரேஷன் ஹைட்டு வந்து இன்னும் ஹைட்டாக போக வேண்டியது. இது வந்து நான் டிசைட் பண்ணி சொல்லிட்டுருக்கேன். இது வந்து பல்லோட அளவுங்க, பல்லு மேலே கீழே போனோம் இல்லையா, அதோட டிசைட்டிங். கீழே பார்த்திங்கன்னா அந்த ஃபீடாகவோ இமேஜ் வரைஞ்சிருக்கிறாங்க பாருங்கள். இது கைடோட ஹைட் கிடையாதுங்க, பல்லோட ஹைட்டு. எப்படி சொல்கிறேன்னா, பின்னாடி அழுத்திட்டு இந்த பல்லு கை வச்சு பார்த்திங்கன்னா தெரியும். இது பல்லு பார்த்திங்கன்னா மேலே கீழே இறங்கிறதுக்காக அந்த ஒரு மெஷர்மெண்ட் ஜூம் பண்ணி காட்டுறேன் பாருங்கள். அது உங்களுக்கு தெளிவாக தெரியுதா பார்த்துக்கோங்க.
ஆமாங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா பல்லோட ஹைட்டு தான். நம்ம இது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஸ்டிச்சோட ஹைட்டுக்கு ஸ்டிச்சோட லென்த்துக்கு கீழே இருக்கிறது வந்து பார்த்தீங்கன்னா பல்லோட ஹைட்டு லோ பண்ணிக்கலாம். இது வந்து எதுக்கு அந்த மாதிரி பார்த்தீங்கன்னா ஹெவி டியூட்டி ரொம்ப திக்கான துணி தைக்கிறதுக்கு. இப்போ தான் கான்செப்ட் புரியுது. இப்போ நமக்கு என்ன அப்படி இந்த மிஷினில் வருதுன்னா, இப்போ வந்து நம்ம ப்ளவுஸ் தைக்கிறதுக்கு எப்பவும் போல் நம்ம பல்லு வந்து ஒரு 2 அந்த மாதிரி வச்சுக்கிற போதும், 2, 3 அந்த மாதிரி வச்சுக்கிட்டா போதும். 10 வைக்கும்போது என்ன ஆகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா பல்லு ஃபுல்லாகவே ஹைட் ஆகிடும். 10 வச்சுட்டு வச்சுங்களேன். இதில் நான் ஸ்விங் பண்ணுறேன். இதெல்லாம் இது தூக்கிட்டா தெரியும். பல்லு வந்து ரொம்ப ஹைட் ஆகிடுச்சு பாருங்கள். தெரியுதா? பல்லு ஹைட் நல்லா ஹைட் வந்துடுச்சு. இப்போ நான் என்ன பண்ணுறேன்னா இதை வந்து மைனஸ் பண்ணுறேன். பல்லு இறங்குதா செக் பண்ணிக்கலாம் இல்லைங்க. இன்னும் போதுங்க, பல்லு இன்னும் போகுது. அது ஆக்சுவலி பார்த்தீங்கன்னா 13 தான் லாஸ்ட்டு, 13 mm. இது மைனஸ் பண்ணுறேன், கீழே இறங்குதா பார்க்கலாம். 0ல் வந்துடுச்சு. அப்படியே நம்ம தைச்சி பார்க்குறோங்க. ஓகே, இப்போ பல்லோட ஹைட்டு உங்களுக்கு டிஃப்ரென்ஸ் தெரியுதா பாருங்கள். கண்டிப்பாக இருக்குது, டிஃப்ரென்ஸ் இருக்குது. ஃபீடாகோட புல்லிங்கோட டிஃப்ரென்ஸ் இழுக்கிற தன்மை வந்து பார்த்திங்கன்னா அது கொஞ்சம் இழுத்து கொடுக்கு. அதாவது இந்த ப்ரெஷர் இந்த ஃபீடிங் மூமெண்ட் வந்து மாற்றுது. அதுக்கு தான் இந்த இது. நெக்ஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா இது எப்பவும் போல் 10 வச்சு விட்றாங்க. இதை எதுவுமே பண்ண வேண்டாம். 13 வரைக்கும் போகுது, 10 வரைக்கும் வச்சுக்கலாம். நெக்ஸ்ட்டு வந்து ட்ரிம்மர் ஆன் ஆஃப். இது வந்து ட்ரிம்மர், இந்த நம்ம அழுத்தணும்னா ட்ரிம்மர் ஆன் ஆஃப். இது பார்த்திங்கன்னா நீடில் பொசிஷன், டாப் டவுன் நீடில் பொசிஷன். இது வந்துச்சு பாருங்கள். நீடில் டவுன் நான் ஸ்விங் பண்ணும்போது எப்போவுமே ஊசி கீழே இருக்கிற மாதிரி. இது பாருங்கள், இப்போ நான் ஸ்விங் பண்ணுறேன். ஸ்விங் பண்ணும்போது ஊசி கீழே இருக்கிற மாதிரி. எப்போவுமே கீழே நிற்குதா, எவ்வளோ தூரம் நிற்குது பாருங்களா. இது சைஸ் பாருங்கள். இன்னும் கீழே நிற்கிறதுக்கும் அதோட மெஷர்மெண்ட் இருக்கும், கண்டிப்பாக இருக்கும். இது இன்னொரு வாட்டி அழுத்துறேன். இது டாப் பொசிஷன். இந்த பக்கம் பார்த்திங்கன்னா அது டாப்பில் வந்துடுச்சு. இன்னொரு வாட்டி அழுத்துறேன். இது கீழே, இது மேலே. சரி, இதில் அளவு இருக்கான்னு பார்த்தீங்கன்னா இது வந்து லிஃப்டர். இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா கைடு லிஃப்டர். அதாவது ட்ரிம் ஆகிட்டு கைடு மேலே நிற்கிற மாதிரி, அந்த மாதிரி ஆப்ஷன் பாருங்கள். இது ஆன் ஆகிருக்கல, ட்ரிம் ஆகிட்ட பிறகு இது கைடு வந்து மேலே நிற்கிற மாதிரி. இப்போ நான் தைக்கிறேன், குறுக்கு அடிச்சிட்டேன், அவ்வளோதான். இப்போ வந்து ட்ரிம் ஆகிட்டு பீஸ் மேலே நிற்கிற மாதிரி கைடு ஒரு செட்டிங். இது வேணும்னா நம்ம வச்சுக்கலாம், வேண்டாம் அப்படின்னா நீங்கள் வந்து இதை வந்து ஆஃப் பண்ணிக்கலாம். ஆயிடுச்சா? இப்போ அடுத்தது நம்ம என்ன பண்ண போகிறோன்னா நெக்ஸ்ட்டு இது ஆஃப் பண்ணிடலாம். இப்போது இது தேவையில்லை, ஆஃப் பண்ணிட்டோம். இது இன்னொரு வாட்டி ப்ரெஸ் பண்ண என்ன ஆகுது, அது மட்டும்தான் வருது. நெக்ஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா இது வந்து பேக்கெட் அட்டாச்சிங், அதுக்காக யூஸ் பண்ணுது. இது வந்து ஆட்டோ பேக்டெக் சொல்லுவாங்க. இது மட்டும் இது நீங்கள் அழுத்திட்டிங்கன்னா டோட்டலாக ஆட்டோ பேக்டெக் ஆகும். ஓகே, சிங்கிள் நீடில் பாருங்கள். அதில் உங்களுக்கு இந்த இதில் ஆப்ஷன், இதை அழுத்தும் போது இந்த இடத்துல ஆப்ஷன் பாருங்கள் மேலே. ஓகேவா, பேக்டெக் ஃபுல்லாக போயிடுச்சு. மேலே டாட்டில் ஒரு பேக்டெக், கீழே ஒரு பேக்டெக். டோட்டலாகவே என்ன ஆகும், வெறும் பாட்டாக் மட்டும் அடிக்கும். அதாவது எப்படின்னா ஒரு பீஸ் டாக் அடிக்கணும்னு வச்சுங்க, ஒரு பிட்டு வச்சு லூப் டாக் அடிக்கிறீங்க. லூப் டாக் அடிக்கும் போது இது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இப்போ ஒரு சின்ன பிட்டு வச்சு லூப் அடிக்கிறீங்க, பெடலை வச்சுட்டு நீங்கள் டாக் அடிக்கும் போது டர்ன்னு அடிச்சுட்டு விட்டுருவோம். இதெல்லாம் செட்டிங், லூப்புக்கு பேக்டெக். ஓகே, இங்கே இருக்குங்க, இது வருங்க டபுள் பேக்டெக், இது டபுள் பேக்டெக். இப்போ அடித்து பார்க்கலாம். இந்த ஆப்ஷனு இதாக இருக்குது. 1 செகண்ட், இது பார்க்கலாம். இது வந்து பார்த்திங்கன்னா டபுள் லாக் ஸ்டிச் சொல்லுவாங்க. இது ஒரு நல்ல ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க பாருங்க. நான் ஸ்விங் பண்ணும்போது பார்த்திங்கன்னா டபுள் லாக் ஸ்டிச் ஆகுது பாருங்கள். இந்த ஆப்ஷன் வந்து NP2ன்னு வருது. இது நான் அழுத்தும் போது என்ன பார்த்திங்கன்னா அது பாருங்க, ஆட்டோமேட்டிக்காக அந்த டாக் அடிக்கிற மாதிரி வருது பாருங்கள். தெரியுதா? ஸ்லோவாக தைச்சா தெரியுது பாருங்கள். சாரி, இந்த மாதிரி இந்த ஆப்ஷன்ஸ்லாம் நிறைய இருக்குங்க, எக்கச்சக்கமாக இருக்குது. இது புரிதல் வேணும்னா அந்த மேனுவல் புக்கை பார்த்திங்கன்னா நிறைய புரியும். என்னால் முடிஞ்ச வரைக்கும் உங்களுக்கு கொஞ்சம் இது வீடியோவில் காமிச்சிருக்கிறேன். இந்த மிஷின் எனக்கும் புதுசு தான். ஆக்சுவலி வந்து இது ஃபுல்லாக நான் டெமோ வந்து அவர்கிட்ட கண்டிப்பாக கேட்குறேன். நெக்ஸ்ட்டு இதை வந்து ரிமூவ் பண்ணிடலாம். இது வேண்டாம், இது இல்லாமல் நம்ம வந்து நார்மலாக ஸ்விங்காக வச்சுக்கலாம். இது அழுத்துட்டோன்னா போயிடுச்சு. அடுத்தது ஒன்று வந்திருக்குங்க, இதே அழுத்துனா ABC. ஓகே, இது அதே இன்னொரு அழுத்தி பார்க்கலாம். NP, அவ்வளோதான். இது மாதிரி பேக்டெக். இப்போ மேனுவலாக வேணும் அப்படின்னா ரீசெட். இப்போ ஏதாச்சும் இந்த மாதிரி அழுத்திட்டீங்க, ஏதாவது பிரச்சனை, இப்போ மறுபடியும் நமக்கு வர தெரியல அப்படின்னா ஒன்றுமே கவலை பண்ணோன்னா இந்த பட்டன், ரீசெட் பட்டன் அழுத்திட்டிங்கன்னா சரியாக போயிடும். அதுதான் ரீசெட்.
அதுதான் ரீசெட் ஆகிடுச்சு. இப்போது மேனுவல் செட்டிங்க்கு அது ஆட்டோமேட்டிக்காக அதே டிசைட் பண்ணி வந்துடுச்சு. நம்ம ஏதாச்சும் தெரியாமல் அதை அழுத்திட்டோம்னா இந்த ஃபங்க்ஷன் வந்து நமக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. அதுக்காக தான் வந்து இந்த ஃபங்க்ஷன் நான் உங்களுக்கு கிட்ட காமிச்சேன். இப்போ நான் தைக்கிறேன், ஓகேவா? இப்போ நார்மலாக அந்த செட்டிங்ஸ் எல்லா ஸ்டிச்சு 3.5 mm இது வந்து ஸ்டிச் லென்த்து. இது வந்து பேக் டக், ஸ்டார்டிங் பேக் டக், எண்ட் பேக் டக், டபுள் குறுக்கு வேணால் வச்சுக்கலாம். இதில் ஆயில் லூப்ரிகேஷன் வந்து பார்த்திங்கன்னா இருக்குது, ஆனால் வந்து பார்த்திங்கன்னா டேங்க் தான். இதில் அடிஷ்னல் இதில் வந்து கொஞ்சம் ஹையர் மாடல் காட்டுறேன். அந்த ஹையர் மாடலும் உங்களுக்கு ஆன் பண்ணி அதில் வந்து ஆப்ரேட் பண்ணி காட்டுறேன். இதில் பார்த்திங்கன்னா இது காயில், இது வந்து ட்ரிம்மிங் காயில் சொல்லுவாங்க. பேக் டக் காயில் வந்து பேக் டக் காயில் இதுக்குள்ளே கொடுத்துருக்குறாங்க. இதுக்குள்ளே நேராக பேக் டக் காயில் இருக்குது. இது வந்து பார்த்திங்கன்னா ட்ரிம்மிங் ஆகாது, மூமெண்ட் ட்ரிம்மர் சொல்லுவோம். டாப் மூமெண்ட்டில் இது வந்து ரோலிங் ட்ரிம்மர் சொல்லுவோம். இது வந்து தைக்கச்சு டபக்குன்னு வந்து அடிச்சுட்டு போவோம். இதனால் நமக்கு என்ன பெனிஃபிட்னு பார்த்தீங்கன்னா, டாப் ட்ரிம்மருக்கும் இதுக்கும் என்ன வித்தியாசம்னு பார்த்தீங்கன்னா, இந்த டஸ்ட் இருக்குது பார்த்தீங்களா, இந்த டஸ்ட்டு வந்து எல்லாமே கீழே விழுந்துடும். இந்த மாதிரி டஸ்ட் எல்லாமே ட்ரிம் ஆகி கீழே விழுந்துடும். அப்போ கீழே விளைச்சா வந்து உங்களுக்கு ட்ரிம்மர் வந்து எதுவுமே பிரச்சனை இல்லாமல் நல்லாயிருக்கும். அதே மாதிரி ஸ்மூத்தாக இருக்கும். அந்த சவுண்டு பார்த்திங்கன்னா ட்ரிம் ஆகிற சவுண்டே வந்து ஸ்மூத்தாக இருக்கும். நல்லா லைஃப் வரும். மிஷின் பார்த்திங்கன்னா நல்லா லைஃப் வரும். நிமித்திடலாம். ஓகே, சேஃப்டி சுவிட்ச் ஆன் ஆகிடும். எரர் கோடெலாம் மட்டும் பத்திரமா வச்சுக்கோங்க. இது வந்து யூஎஸ்பி பின் கொடுத்துருக்குறாங்க இந்த இடத்துல, சார்ஜரு. ஓகே காய்ஸ், இதில் வந்து டாப்பில் பாபின் வைண்டர், இதில் வந்து இந்த பக்கம் வரலாம் பொசிஷனில். இது இந்த ஸ்டெப்பு ஒன்று கொடுத்துருக்காங்க பார்த்தீங்களா, இது எதுக்கு தெரியுமா? நூல் பிடிக்கிறதுக்காக ஒரு சின்ன எக்யூப்மெண்ட். இது வந்து பார்த்திங்கன்னா பேக் டக் பீஸ் வைக்கலாம். நான் அழுத்தின பாருங்கள், தெரியுதா? பேக் டக் நான் தைக்க போகிறேன் பாருங்கள், தெரியுதா? பேக் டக். இது வந்து நீடில் பொசிஷனுங்க. ஒரு குத்துக்கு அழுத்திட்டே இருந்தால் போயிட்டே இருக்கா. இது வந்து பார்த்திங்கன்னா ஐ திங்க் இல்லைங்க வரேன், இது 1 2 இது கண்டிப்பாக எனக்கு தெரியல. இது கண்டிப்பாக நான் கேட்டு சொல்கிறேன். 1 2னா என்ன ஆப்ஷன் நமக்கு தெரியல. இது மட்டும் இந்த 2 ஆப்ஷன் நமக்கு புரியுது. அதுக்கப்புறம் எல்இடி லைட் பார்த்திங்கன்னா இந்த சைடில் ஒரு பட்டன் கொடுத்துருக்குறாங்க. சைடில் பட்டன் வந்து சின்னதாக இருக்குது பாருங்கள். இந்த பட்டன் அழுத்தினா எல்இடி லைட் ஃபங்க்ஷன் இங்கே கொடுத்துருக்குறாங்க. ஓகே காய்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. இப்போ நம்ம வந்து போடுற வீடியோ ஃபஸ்ட்டு வந்து ஜாக்கோட A4B பிரில்லியன்ஸான ரொம்ப அழகான மிஷின். ஆன் ஆஃப் சுவிட்சும் டாப்பில் கொடுத்துருக்குறாங்க. பயங்கர சேஃப்டி. இந்த மிஷினே பார்த்திங்கன்னா பயங்கர சேஃப்டி. லூப்ரிகேஷனில் பார்த்திங்கன்னா மோட்டர் இதுக்கெல்லாம் வந்து 3 வருஷம் வாரண்ட்டி தராங்க. சர்வீஸ் வாரண்ட்டி ஒரே வருஷம் தான் தருவாங்க. மோட்டர் இதெல்லாம் போயிடுச்சுன்னா அது 3 வருஷத்துக்குள்ளே உங்களுக்கு ஃப்ரீயாக மாற்றி கொடுத்துருவாங்க.